Hello everyone, I'm Dr. Sathiya Priya, consultant physician and diabetologist from Unittas Multispeciality Hospital, Tambaram. So, என்னென்ன foods வந்து prevent பண்ணணும் diabetesக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா refined sugars and your white rice. So, Indian populationல அதிகமாக எடுக்கக்கூடிய அந்த white rice-ஐ நம்ம கம்ப்ளீட்டாக கட் பண்ணணும். Instead of that, brown rice and other dals prefer பண்ணணும். And ஒரே ஒரு tip follow பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா intermittent fasting. So, intermittent fasting is 16:8 hours of eating period. 8 ஹவர்ஸில் உங்களோட மீல் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க அண்ட் 16 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருங்க. ஸோ இந்த ப்ராசஸ்னால உங்களோட சுகர் லெவலும் கம்மியாகும், உங்களோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் கம்மியாகும் அண்ட் உங்களோட ஓவரால் பாடி மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகி வெயிட் மெயின்டைன் பண்ணுவீங்க. ஸோ ஹிப் சர்க்கம்ஃபரன்ஸ்லேருந்து எல்லாம் கம்மியாகிறதுனால டயபெட்டிஸ் மெலிட்டஸை நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். உங்களுக்கும் டயபெட்டிஸில் ஏதாவது குவெரிஸ் இருக்கா? ஸோ இந்த கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. தேங்க்யூ.